ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். வாங்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி நம்ம வீட்டிலே செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு பவுலில் அரை கப் போல் ரவை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணால் மெஷர் பண்ணிக்கலாம். அதே கப்பில் இன்னொரு அரை கப் போல் அரிசி மாவும் 1/4 கப் மைதாவும் ஆட் பண்ணிக்கிறேங்க. அரிசி மாவு போடும்போது உங்களோட ரவா தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் ஆட் பண்ணியிருக்கேங்க. புளிச்ச தயிர்லாம் ஆட் பண்ணல, நம்ம நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தயிர் தான். இதை சேர்த்துட்டு ஜஸ்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேங்க. இது கூட கொஞ்சம் போல் இனிஷியலாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, பெரட்டரை கூட பத்தலை. ஸோ அதனால் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நான் இப்போது மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் ப்ளைனாக ரவா தோசை செய்யணும் அப்படின்னா இது கூட லைட்டாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரமோ 10 நிமிஷமோ அப்படியே ஊற விட்டுட்டு தண்ணி மாதிரி, அதாவது ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் வச்சுட்டு நீங்கள் தோசை வார்க்கலாங்க. அப்படி இல்லாமல் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இது கூட கொஞ்சம் போல் சில்லி ஃப்ளேக்ஸு அண்ட் அரை ஸ்பூன் போல் சீரகம், சில்லி ஃப்ளேக்ஸும் அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு அரை பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. அண்ட் கருவேப்பிலை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட கொஞ்சம் போல் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கொஞ்சம் போல் இஞ்சி, ஒரு 1.25 இன்ச் சைஸில் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு திக் பேட்டராக இருக்கும். எப்போவுமே ரவா தோசை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக திக் பேட்டராக இருந்தால் உங்களால் தோசை செய்யவே முடியாது, நல்லா இருக்காது. ஸோ இப்போது டேஸ்ட்டுக்காக உப்பும் சேர்த்துட்டேன். இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாட்டரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. அது நல்லா கம்ப்ளீட்டாக ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்மளால் கிறிஸ்பியான ரவா தோசாவை எடுக்க முடியும். பாருங்கள், இதை அப்படியே 10 நிமிஷம் விட்டுட்டு எடுத்து காட்டியிருக்கேன். 10 நிமிஷம்க்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் ஆகிட்டு மேலே லைட்டாக தண்ணி தெளிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, அது பத்தாது. ஸோ அதனால் கூட இன்னும் தண்ணி சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு கல் நல்லா காஞ்ச பின்னாடி இந்த மாதிரி ஒரு ஆனியன் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மலாக ப்ளைனான தோசை விடும்போதும் அரிசி மாவு தோசைக்கே ஒரு ஆனியன் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா ஒரு தோசையும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. ஸோ இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கார்னர்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா சென்டரில் விடுங்க. லைட்டாக எண்ணெய் போடுங்க, அவ்வளோதான். இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும், நல்லா வேகிற வரைக்கும் விட்டுட்டு நீங்கள் திருப்பி போடலாம். இதுக்கு நான்ஸ்டிக் தவா தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இது நார்மல் இரும்பு தோசைக்கல் தாங்க. இரும்பு தோசைக்கல்லையுமே நம்மளுக்கு இந்த மாதிரி கிறிஸ்பியான ரவா தோசை சூப்பராக கிடைக்கும். ஸோ திரும்பவும் நான் உங்களுக்கு இதே மாதிரி விட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவு கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அதனால் தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். தண்ணி அப்பப்போ பத்தலைன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மாவு அடியில் போய் டெபாசிட் ஆயிரும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு விடுங்க. ஓரத்துலேருந்து விட்டுட்டு சென்டருக்கு வாங்க. கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. மேலே லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வேக விடுங்க. பொறுமையாக வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேருந்து மினிமம் ஃப்ளேம்குள்ளே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்த பின்னாடி உங்களுக்கு அங்கங்கே தெரியுது இல்லையா, கோல்டன் ப்ரௌன் உங்களுக்கு நல்லா வெந்த பின்னாடி கிறிஸ்பியாக ஒரு சைடு ஆனதுக்கப்புறம் தெரியும். ஸோ அப்போ நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் மூடியெல்லாம் எதுவும் போட தேவையில்லை, அப்படியே ஓப்பனில் விட்டு வேக விடுங்க. பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியான ரவா தோசை ரொம்ப சிம்பிளான மெத்தடில் 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாங்க. டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம், இன்ஸ்டன்ட் தோசாவா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.